Hi children, how are you doing? It is good to see some of you through our meet and greet time. And we are going to celebrate our Thanksgiving with our family joyfully this week. Even though we know that we should always be thankful to God, Thanksgiving Day is a very special day to remind us to thank God for all the wonderful blessings we receive. When someone gives us something or does something to help us, what would you say? Thank you, isn't it? We always say thank you to the people, those who give something to us or does something for us. That is the way we develop our sense of thankfulness to God and to the people. I know you all love donuts, right? Think about that. Think about the donuts in your mind now. There was an old rhyme that goes like this. If you go through the life, make this your goal, look at the donut and not the hole. Look at the donut and not the hole. I would like to explain to you. Okay, if you have the donut, okay, you would be very happy. You really love donuts. But if you look at the donut, we always look at the donut outside, the sweet part. But if you look at the hole all the time, you would be very sad, isn't it? Sometimes when we look at our lives, we always look at the hole in our lives. But God say that, look at the blessings you received. As a children, we have families, some blessings we have, some blessing we don't have. When we have the blessings, we are joyful. When we don't have this blessing, we will be sad. But in the Thanksgiving Day, we should not worry about what we don't have, but thank God for what we have. That's why the rhyme say that, look at the donut, not the hole. Many times God wants you to thank you for everything. Every time God asks us to thank him, what are the things God gives to us? Think about this. We have a life, we have the breath, we have the parents, we have family, we have school, we have teachers, we have a wonderful country, we have the church, we have the leaders, everything we have. We have a beautiful nature, water, beautiful lakes, beautiful trees, birds, animals, wonderful world. So when you thank God, you can thank God forever and ever. But sometimes we don't thank God. We don't spend time to thank God for what he has given to us. It is good habit if you sit alone and say, thank you, Lord, for this or that. If you develop that thanksgiving, that's what God wants us you to do from today. Whenever you think about something or someone, whenever you think about the gifts or blessings, immediately say, thank you, Lord. When you develop this thank you attitude towards God, that's what God wants us to keep it and grow in your life. So as the old rhyme said, look at the donut, not the whole. So when you look at your life, thank God for what you have received. Do not worry about what you don't have. When time comes, God will give you them too. Until, let us all thank God. So I would like to encourage you children today, after the service, when you sit alone and give thanks God for five things.
If I ask you to thank God for five things, I may thank God for my parents, for the Bible, for the church, for you all, and above all, my family. Five things I can thank God. You can find out your own five things to thank God. What are these five things you can thank God today? Think about it and do it. Now I'm going to talk to the entire church about thanking God. So listen carefully. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் ஒரு பண்பையும் பழக்க வழக்கத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு வாஞ்சியோடு கூட இந்த செய்தியை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். தேவன் நமக்கு பல்வேறு நல்ல காரியங்களை செய்திருக்கிறார் இல்லையா? உங்களுக்கு நல்ல குடும்பத்தை கொடுத்திருக்கிறார், பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார், வேலையை கொடுத்திருக்கிறார், இந்த தேசத்திலே வந்து வாழும் கிருபையை கொடுத்திருக்கிறார், ஆண்டவர் நல்ல சபையை கொடுத்திருக்கிறார், விசுவாசிகளை கொடுத்திருக்கிறார், பணத்தை கொடுத்திருக்கிறார், தொழிலை கொடுத்திருக்கிறார், பயணத்தில் எல்லாம் பாதுகாப்பை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் நமக்கு செய்த எண்ணிலடங்காத நன்மைகளை எண்ணி பார்க்கும் போது நம்மாலே அவருக்கு நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் பல்வேறு சமயங்களில் நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவதில்லை. Many times we try to question God or grumbling in our life, not to thank God. Sometimes we don't look at what God has done in our life, but only worry about what we don't receive it. நான் Thanksgiving Day என்று சொல்லும் பொழுது, it is not only the physical needs, but also let us thank God for the spiritual needs. God has given enormous things in our lives to be his people. I wanted to focus on that very clearly in your mind. How to develop the thanksgiving attitude in our lives based on the second coming of Christ. வேத புத்தகத்திலே நான் வாசித்த போது, எபிரேய வேத புத்தகத்திலே நன்றி செலுத்துதல் என்கிற சொல் 102 தடவை பழைய ஏற்பாட்டிலே வருகிறது. அந்த சொல் யாத் என்கிற சொல். The yod means that it is a right acknowledgement of self before God and give praise and thanks. நன்றி செலுத்துவது என்பது ஏதோ ஒரு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவது மட்டுமல்ல, நம்மை ஆராய்ந்து பார்த்து நம்முடைய குறைவினைகளையெல்லாம் அறிந்து தேவன் நமக்கு செய்த நன்மைகளை எண்ணி பார்த்து செய்யக்கூடிய ஒரு செயலுக்கு தான் நன்றி செலுத்தல் என்று பழைய ஏற்பாட்டிலே அந்த எபிரேய சொல் குறிக்கிறது. பட் when you look at it, the Greek word called Eucharisto, that is the basic word for Eucharist, the Holy Communion, that means thanksgiving. This word is used 71 times in the New Testament, and to be grateful to God, to be thankful to God, to give thanks to God, that is the meaning. So in the whole Bible, thanksgiving is an act of worship to get the right acknowledgement of ourselves before God and humble ourselves and give thanks and praises to God what he has done in our lives. இந்த நாளிலே விசேஷமாக தானியேல் 7 அதிகாரத்தை இந்த நாளிலே ஆண்டவருடைய செய்திக்காக ஆண்டவர் எனக்கு கொடுத்ததுனாலே உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தானியேல் புத்தகம் பழைய ஏற்பாட்டில் உள்ள ஒரு தீர்க்க தரிசன புத்தகம், மிகவும் சின்ன புத்தகம். தானியேலில் குறித்ததான வாழ்வை குறித்ததான ஒரு புத்தகம். இந்த தானியேல் புத்தகம் 2 விதமான பகுதிகளாகிறது. ஃபர்ஸ்ட் பார்ட் இஸ் டாக் அபவுட் the life story of Daniel. The second part is talking about God's vision revealed to Daniel. In the pagudiyile Daniel jabam pannikondirukkum bolude aandavar avarku aandavarudaiya kadaisi kaalathai kurithu avar velippaduthugirar. Avayal than palaiyar paattu aarachiyargal sollugirargal endra Daniel palaiyar paattin velippaduthal puthagam endru solvaar. Daniel is the book of revelation in the Old Testament, as the book of revelation is in the New Testament.
இந்த பகுதியிலே ஆண்டவர் கடைசி நாட்களில குறிப்பாக ஆண்டவர் திரும்ப வரும் பொழுது எப்படி இருக்கும் என்று சொல்லி அழகாக இந்த பகுதியிலே அங்கே சொல்லுகிறார். தானியேல் புத்தகத்தை நீங்கள் உட்கார்ந்து மெதுவாக ஆழமாக வாசியுங்கள். இது மிகவும் நல்ல ஒரு புத்தகம். இந்த வேத புத்தகத்திலே இந்த 7வது அதிகாரத்திலே ஆண்டவர் 3 காரியங்களை குறித்து சொல்லுகிறார். 3 காரியங்களுக்காக நாம் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும், ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். முதல் காரியம் தானியேல் 7வது அதிகாரம் 9-10வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், Let us be thankful to God for being called to serve him for ever and ever. ஆண்டவரை சேவிக்கும் ஒரு பெரிய பாக்கியத்தை தேவன் நமக்கு தந்திருப்பதற்காக நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த 2 வசனங்களிலே அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை பாருங்கள். நான் பார்த்து கொண்டிருக்கையில் சிங்காசனங்கள் வைக்கப்பட்டது. நீண்ட ஆயுஷ் உள்ளவர் வீற்றிருந்தார். அவருடைய வஸ்திரம் உறைந்த மழையைப் போலவும் அவருடைய சிரசின் மயிர் வெண்மையான பஞ்சை போலவும் துப்புரவாக இருந்தது. அவருடைய சிங்காசனம் அக்னி ஜுவாலையாயும் அதில் சக்கரங்கள் எரிகிற நெருப்புமாயிருந்தது. அக்னி நதி அவர் சந்நிதியிலிருந்து புறப்பட்டு ஓடினது. 1000 1000 பேர் அவரை சேவித்தார்கள். 1000000000 பேர் அவருக்கு முன்பாக நின்றார்கள். நியாய சங்கம் உட்கார்ந்தது. புஸ்தகங்கள் திறக்கப்பட்டது. இங்கே தானியேலுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தார். கடைசி காலத்துல ஆண்டவருடைய ராஜ்யத்துல ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள் என்று சொல்லி அழகாக வெளிப்படுத்துகிறார். தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு அவரை சேவிக்கும் ஒரு பெரிய கிருபையை தந்திருக்கிறார். ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகள் தங்களை சேவிக்கும் ஒரு பெரிய பாக்கியத்தை தந்திருக்கிறார். ஊழியம் செய்யும் பாக்கியத்தை தந்திருக்கிறார். அருமையான சகோதரனே, சகோதரிய, தானியேல் இந்த காட்சியை பார்க்கும் பொழுது அவருக்கு ஆண்டவர் புதிய ஏற்பாடு கிடையாது. ஆனால் ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார், இயேசு 2வது முறையாக வரும் பொழுது அவரால் ரட்சிக்கப்பட்டவர்கள், அவருக்காக ஊழியம் செய்கிறவர்கள் எப்பொழுதும் அவருக்கு முன்பாக நிற்பார்கள். 1000000000 பேர் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் ஆண்டவர் நம்மை ரட்சிப்பது மட்டுமல்ல, நமக்கு ஆண்டவரை சேவிக்கும் ஒரு பெரிய பாக்கியத்தை தந்திருக்கிறார். அதற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். இங்க பாருங்கள், எவ்வளவு அழகான ஒரு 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 அழகான ஒரு காட்சி. ஆண்டவர் இருக்கிறார், தேவனாய கர்த்தர் இருக்கிறார். அவரை சுற்றிலும் அந்த மகத்துவம் மகிமை மிகவும் பெரிதாக இருக்கிறது. அந்த சூழ்நிலையில அவருக்கு முன்பாக நிற்பவர்கள் எல்லாரும் அவரை சேவிக்கிறார்கள். Those who serve the Lord stand around the throne in the kingdom of God. So as the people of God, we are called to serve the Lord with fear, reverence, holiness, humility, and honesty with all our hearts, minds, souls, and the strength. As we serve Him here and now, we will continue to do it in heaven eternally. அநேகர் நினைக்கிறார்கள், நான் ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்றால் முழு முறையாக என் வேலையை விட்டுத்தான் ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி எண்ணுகிறார்கள். அப்படி அல்ல. ஆண்டவரை எல்லாரும் சேவிக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய கட்டளை. சிலரை ஆண்டவர் முழு நேரம் படித்து அழைத்திருக்கிறார். சிலரை ஆண்டவர் வேலை செய்து கொண்டே ஆண்டவருடைய பணியை செய்யும்படி கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் உங்களை எப்பேற்பட்ட சூழ்நிலையில வைத்திருந்தாலும் எங்கேயும் எப்பொழுதும் ஆண்டவருக்கு சேவை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த சேவை செய்யும் அல்லது ஊழியம் செய்யும் வாய்ப்பு இருக்கிறதே, அது ஆண்டவர் கிருபியாய் கொடுத்தது. அதற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். 1 சாமுவேல் 12:24 பாருங்கள். Turn your Bible to 1 Samuel 12:24. There you read, Only fear the Lord and serve him in truth with all your heart. For consider what great things he has done for you. ஆண்டவருக்கு பயந்து அவரை முழு இருதயத்தோடு உண்மையாய் நாம் சேவிக்கும்படி கர்த்தர் நம்மை அழைக்கிறார். ஏனென்றால் அவர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். இந்த நாளிலே மீட் அண்ட் கிரீட்ல பார்த்தோமே, எல்லாரையும் பார்த்து ஆண்டவர் செய்த ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது நமக்கு எதை சொல்லுவதென்றே தெரியவில்லை. ஏனென்றால் நிறைய காரியத்தை ஆண்டவர் செய்திருக்கிறார். ஆனால் அவர் செய்த ஒரு நன்மையை நாம் சொல்லும் பொழுது நாம் அவரை சேவிக்கிறோம். அதை முழு இதயத்தோடு நாம் சொல்லும் பொழுது ஆண்டவர் மகிமைப்படுகிறார்.
இந்த ஊழியம், ஆண்டவரைக்கு சேவை செய்கிற இந்த ஊழியம் இந்த உலகத்தில் மாத்திரம் நமக்கு இல்லை, பரலோகத்திலும் ஆண்டவருடைய ராஜ்யத்தில அவருடைய சிங்காசனத்தை சுற்றிலும் கோடான கோடி பேர் மத்தியிலே நாமும் நின்று ஆண்டவரை சேவிக்கும் பாத்தியத்தை பெற்றுக் கொள்வோம். மத்தேயு 6:24 ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரே, நீங்கள் ரெண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது, ஒருவனை நேசிப்பான் மற்றவரை வெறுப்பான். நீங்கள் உலக பொருளுக்கும் கர்த்தருக்கும் ஊழியம் செய்ய முடியாது. பல்வேறு சமயங்களிலே நாம் எண்ணுகிறோம், இந்த உலகத்துக்கும் நாம் சேவை செய்ய வேண்டும், பரலோகத்துக்கும் நாம் சேவை செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறோம். நாம் இந்த உலகத்திற்கு வேலை செய்யலாம், பணி செய்யலாம், ஆனால் ஊழியம் செய்வது என்பது ஆண்டவருக்கு மாத்திரமே. ஆண்டவர் சொல்றார், உன்னுடைய பணத்திற்கும் அல்லது உலக பொருளுக்கும் ஆண்டவருக்கும் நீ ஊழியம் செய்ய முடியாது. You have to serve only one master, not two masters at the same time. You have to choose the Lord as your master to serve him. That is the greatest privilege, and God has given the privilege to you. Thank God for it. Thank God for it. ஆண்டவர் எதையும் கட்டாயப்படுத்துவதில்லை பிரியமானவர்களே. ஆண்டவர் கிருபைகளை கொடுக்கிறார், வாய்ப்புகளை கொடுக்கிறார், ஆனால் நம்முடைய உள்ளத்திலிருந்து உண்மையாய் நாம் அவரை சேவிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்போஸ்தலர் 5:11 உங்களுடைய வேத பகுதியை திருப்பிக் கொள்ளுங்க. Turn your Bible to Acts chapter 5:1-11. இதுல ஒரு அழகான ஒரு பகுதி வருகிறது, ஆனால் பயமான ஒரு பகுதி. அனனியா சப்பிரா என்கிற ஒரு தம்பதியினர் தம்முடைய நிலத்தை விற்று அந்த நிலத்தின் ஒரு பகுதியை மறைத்து வைத்து மற்றொரு பகுதியை அப்போஸ்தலர்கிட்ட கொண்டு வருகிறார். ஆண்டவருக்கு காணிக்கை கொடுப்பது என்பது மனப்பூர்வமாக உள்ளத்திலிருந்து வருகிறது ஒன்று, அது கட்டாயமாய் அல்ல, விசனமாயும் அல்ல. அப்போஸ்தலர்கள் யாரையும் பார்த்து நீங்கள் எல்லா நிலத்தையும் விற்று எங்களுடைய பாதபடியிலே கொண்டு வாருங்கள் என்று சொல்லி யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை. ஆனால் சபையில் உள்ள எல்லாரும் ஆண்டவருடைய ஊழியத்திற்காக, திருச்சபைக்காக, திருச்சபையின் ஊழியங்களுக்காக அவர்கள் மனம் போர்ந்து அவர்கள் சந்தோஷத்தோடு கொடுத்தார். அந்த சூழ்நிலையிலே அனனியா சப்பிராலும் இங்கே வந்து பேதுரு அப்போஸ்தலனை சந்திக்க வரும் பொழுது பேதுரு அப்போஸ்தலன் அவருடைய பார்த்து சொல்லுகிறார், பாருங்கள் நீங்கள் இருவரும் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய் பொய் சொல்லுகிறது என்ன? அவருடைய பொருள் என்ன? நீங்கள் நிலத்தை விற்ற பொழுதும் அது உங்களுடைய பணம், நிலத்தில பணத்தை பையில போடும் பொழுதும் அது உங்களுடைய பணம். ஆனால் எங்களிடத்தை வரும்பொழுது, ஐயா நாங்கள் நிலத்தை விட்டு ஒரு பகுதியை வீட்டில் வைத்திருக்கிறோம், ஒரு பகுதியை கொண்டு வந்திருக்கிறோம் என்று நீங்கள் உண்மையாய் சொல்லி இருப்பீர்கள் என்றால் நீங்கள் பரிசுத்த ஆவியானவர்களுமாய் பொய் சொல்லவில்லை. ஆனால் நீங்கள் மறைத்து வைத்தபடினாலே பரிசுத்த ஆவிக்கிறோமாய் பொய் சொல்லுகிறீர்கள் என்று சொல்லுகிறார். அவருடைய விளைவு என்ன தெரியும், நம் நன்றாக தெரியும். அந்த இருவரும் அதே நாளிலே இறந்து போனார். பயம் எல்லாருடைய உள்ளங்களிலும் ஆக்கிரமித்தது. ஆண்டவரை குறித்ததான பயமும் அந்த நடுக்கமும் சபையிலே உருவானது. அருமையான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உனக்கு சேவை செய்யும்படியாக அழைத்திருக்கிறார், பல்வேறு பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். திருச்சபையில ஆண்டவர் நிறைய ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். கட்டாயமல்ல, விசனமாயும் அல்ல, முழுமையாக நாம் ஆண்டவருக்கு கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு முறை ஒரு சகோதரன் இடத்துல வந்து கேட்டார், ஐயா நான் தசம பாகம் கொடுப்பதில்லை என்று சொன்னார். அப்பொழுது அவர் சொன்னார், தசம பாகத்தை ஒரு நியாயப்புறமான சட்டமாயிற்றே, அதனால் நான் கொடுப்பதில்லை என்று சொன்னார். நான் அவரிடத்துல கேட்டேன், தசம பாகத்தை முதன் முதலாக யார் கொடுத்தார் என்று கேட்டேன். அப்பொழுது ஒரு சொன்னார், இஸ்ரேல் ஜனங்கள். இல்லை, முதன்முறையாக தசம பாகத்தை கொடுத்தவர் ஆபிரகாம். அவர் மெல்கிசேதேக்கு என்கிற பிரதான ஆசாரியர் அந்த தேவனுடைய மனுஷன் ஆண்டவரை அந்த ஆபிரகாமை சந்தித்த பொழுது ஆபிரகாம் தன் எல்லாவற்றிலும் தசம பாகத்தை மெல்கிசேதேக்கு கொடுத்தார். மெல்கிசேதேக்கு ஆசாரியர் எதையும் கேட்கவில்லை, ஆண்டவர் எதையும் சொல்லவில்லை. ஆனால் ஆபிரகாம் ஒரு தீர்க்கதரிசியாய் இருந்தபடியினாலே, ஒரு ஆண்டவருடைய பிள்ளையாய் இருந்தபடியினாலே தனக்குறி குடிக்கப்பட்ட அந்த இதிலிருந்து தசம பாகத்தை ஆசாரியருக்கு கொடுக்கிறார். ஆகையால் தான் ஆண்டவர் சொன்னார், தசம பாகம் அல்லது எந்த காணிக்கையா இருந்தாலும் அது உள்ளத்திலிருந்து வர வேண்டும், கட்டாயமா அல்ல. காணிக்கை என்பது கட்டாயமே அல்ல, உள்ளத்திலிருந்து வர வேண்டும். ஆனால் உள்ளத்திலிருந்து வருவது நாம் முற்றிலுமாய் நம்மை அர்ப்பணித்ததற்கு அடையாளம்.
One time a person told me this great statement. Offering is an act of worship, honoring God, and bring our love to God. That is true. When you put the offering, it is not just a few dollars or a few some money. You give offering means you are honoring God. இந்த காலங்களிலே நானும் லில்லியும் இங்கே இருக்கிறோம். எங்களுடைய வீட்டைக்கு தேவையான பொருட்களே அநேகர் நீங்கள் உங்களுடைய சபையாக நாம் எல்லாரும் சேர்ந்து வாங்கி கொடுத்து அது எல்லாவற்றுக்கும் மணிக்கணக்காக என்னுடைய வீட்டிலே வந்து உதவி செய்து. யூ ஆனர் த பாஸ்டர், யூ ஆனர் த பாஸ்டர்ஸ் ஃபேமிலி. ஒரு ஒரு நபரை, ஒரு குடும்பத்தை நாம் கனம் பண்ணுகிறோம் என்றால் அந்த குடும்பத்திற்கு நாம் மிகவும் சிறப்பானதை கொடுப்போம் இல்லையா? So when you honor God, really give your best to God. That's what God was so frustrated about the people of Israel. And Malachi brought this great prophecy, honor God, honor God. சில சமயத்தில் ஆண்டவருக்கு கொடுப்பதிலே நாம் மிகவும் கரிசனையோடு திட்டமிட்டு கேள்வியெல்லாம் நாம் கேட்கிறோம். ஆனால் ஆண்டவர் எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார் இல்லையா? நூற்றுக்கு நூறு எல்லாமே ஆண்டவருடைய கரத்திலிருந்து வந்திருக்கிறது. அதை நாம் அனுபவிக்கும்படியாக ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதங்களிலிருந்து ஆண்டவருக்கு கொடுப்பது என்பது ஆண்டவருடைய மனப்பூர்வமாய் கொடுப்பது. One time I had a friend and I asked him one day, how much money you give it to God's ministry? And he said that probably maybe $10 a Sunday. And then we went to a restaurant and we got a meal. And then we had the tips. And anyway, we had to give the big tips to the first waiter who served us. And the friend gave the much money to that waiter and blessed the person and we walked away. I asked him, why do you give the tips to this waiter so much money? And he said that the person served us. And I really wanted to bless the person who helped us. And I said that, what about God? God has given you life, wealth, and all the benefits, opportunities. When you give to God, why don't you honor God more than $10? $10 is not nothing. But the point I want to make is that if you honor God, give your best to God, your best time, best talent, and best money, best opportunity, best way of doing ministry. You have to give the best to God because you honor God. அருமையான சகோதரனே, சகோதரி, உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். எல்லாவற்றினாலும் அவரை சேவிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அவரை சேவிப்பது என்பது தேவர் நமக்கு கொடுக்க பாக்கியம். அதற்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். I still remember one story about the great violinist Niccolò Paganini. And he got a marvelous violin and he wanted to give the violin to Geneva City to keep as a treasure in the city. But he gave the one condition. No one should use the violin. So they put it in a beautiful place and kept it for years. What happened? The violin lost its favor and also it becomes deteriorated. The wood is getting worse and worse. Finally, even they cannot use that violin. So many people thought it's a great violinist violin, never be used. True, because of one condition, the violin is never allowed to be used by someone. Dear brothers and sisters, your life is very precious. Your life is a precious gift of God. So serving God with all your heart, with all your mind, with all your soul, and with all your strength, whatever the way God calls you to serve him, that's a great privilege. And let us thank God for it.
இரண்டாவதாக இந்த பகுதியில தானியேலுக்கு வெளிக்கப்பட்ட மற்றொரு சத்தியம் இது. தானியேல் 7:11-12 இங்க வாசிக்கும் போது தானியேல் மூலமாய் ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய வார்த்தை இது. Let us be thankful to God for being victorious over evil for ever and ever. Turn to Daniel chapter 7 verse 11 and 12. அப்பொழுது நான் பார்த்தேன், நான் பார்த்து கொண்டிருக்கையில் அந்த கொம்பு பெருமையான பேச்சுகளை பேசிய நிமித்தம் அந்த மிருகம் கொலை செய்யப்பட்டது. அதன் உடல் அழிக்கப்பட்டு எரிகிற அக்கினிக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டது. மற்ற மிருகங்களுடைய ஆளுகை ஒன்றால் அவைகளை விட்டு நீக்கப்பட்டது. ஆனாலும் அவைகளுக்கு காலமும் சமயமும் ஆகும் மட்டும் அவைகள் உயிரோடு இருக்கும்படி கட்டளையிடப்பட்டது. இங்கே தானியேலுக்கு ஆண்டவர் என்ன வெளிப்படுத்துகிறார் தெரியுமா? இந்த உலகத்துல சாத்தானவருடைய சேனைகளும் கொடி கட்டி பறந்தாலும் அவர்களுடைய எல்லா வல்லமைகளையும் உடைத்து தூளாக்குவதற்கு கர்த்தருடைய கிரியை செய்கிறார், வெற்றியுள்ள ஒரு தேவன் நமக்கு இருக்கிறார் என்கிற சத்தியத்தை இங்கே அழகாக தானியேலுக்கு வெளிப்படுத்துகிறார். தானியேல் இந்த தரிசனத்தை பார்க்கும் பொழுது இந்த உலகத்தில் உள்ள எல்லாவித தீமையான வல்லமைக்கு மேலாக தேவனுடைய வல்லமை இருப்பதை காண்கிறார். Daniel didn't see Jesus' death and resurrection and ascension, but he knew that through his death and resurrection, Christ triumph over the sin, death and the hell in this world. ஆண்டவர் இந்த மரணத்தினாலே உயிர்த்தெழுந்ததினாலே அவர் வெற்றி சிறந்த ஒரு ஆண்டவராக இருக்கிறார். ஆகையால் தான் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் சம்பாதித்த இந்த வெற்றியை ஆண்டவர் நமக்கு தினந்தோறும் தருகிறார். அந்த வெற்றியினுடைய இறுதியாக்கம் தான் ஆண்டவருடைய இரண்டாம் வருகையிலே இருக்கிறது. So God has given victory over the evil for us by the death and resurrection of Christ. The victory has already been done by Christ. At the same time, Christ empowered us by his spirit to overcome all evils now and here. ஆண்டவர் வெற்றியை சம்பாதித்து விட்டார். அந்த வெற்றியை நாம் தினந்தோறும் அனுபவிக்கும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அருளப்பட்டிருக்கிறார். ஆண்டவர் திரும்ப வரும்போது இந்த வெற்றியினுடைய நிறைவாக்குதல் இருக்க போகிறது. ஆகியத்தான் பவுலப்போஸ்தலன் அழகாக சொல்லுகிறார், 1 Corinthians 15:57 நமக்கு வெற்றி கொடுத்த இயேசுவுக்கு நாம் ஸ்தோத்திரம் செலுத்துவோம் என்று சொல்லுகிறார். 2 Corinthians 2:14 விதமாக சொல்லுகிறார். 2 Corinthians 2:14 கிறிஸ்துவுக்குள் எப்பொழுது இவங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவினுடைய வெற்றி நம்முடைய வெற்றி ஆகிறது. அதை தினந்தோறும் எல்லா இடங்களிலும் ஆண்டவர் நம்மை பயன்படுத்தும்படியாக அனுபவிக்கும்படியாக ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். So let us thank God for making our life victorious. Sometimes you may feel that, oh brother, we are struggling with a lot of issues. There is no victory we can see by our own eyes. My dear brothers and sisters, hold on your faith. Hold on your faith. The victorious life is a promise of God given to us. Christ won the battle and he won that victory. And he shared with you, with your family, with our church, every day. எபிரேயர் 2:17-18 விதமாய் வாசிக்கிறோம். அந்தியும் அவர் ஜனத்தின் பாவங்களை நிவிர்த்தி செய்வதற்கேற்பான தேவ காரியங்களை குறித்து இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசராயிருக்கும்படிக்கு எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியதாயிருந்தது. அவருடைய பொருள் என்னவென்றால், இந்த உலகத்திலே நாம் எல்லாரும் ஆண்டவருடைய வெற்றியை அடைவதற்காக தேவன் மனிதனாக இந்த உலகத்திலே வந்தார், பிரதான ஆசராய் வந்தார். 18 பாருங்கள், ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆண்டவர் நம்முடைய பாடுகளை பார்த்து தன்னந்தனியா நின்று கொண்டு பார்க்கவில்லை. ஆண்டவர் நம் பாடுகளை பார்க்கும்போது சொல்லுகிறார், இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார். ஒரு பிரதான ஆசாரியர் ஆண்டுக்கு ஒருமுறைதான் ஆசரிப்பு கூடாரத்தில் சென்று ஆலயத்திற்குள் சென்று பரிசுத்த பீடத்திலே
அவர்கள் அவர்கள் ஆண்டவரை தொழுத முடியும். ஆனால் நம்முடைய பிரதான ஆசாரியர் எப்பொழுதும் எவ்வேளையும் எவ்விடத்திலும் நமக்கு அந்த வெற்றியை தருகிற ஒரு பிரதான ஆசாரியராக இருக்கிறார். ஆண்டவர் நம்மை வெற்றி சிறக்க செய்கிறவர். There was an old janitor in a Bible college one time, and this old janitor was reading the scripture. So one of the theological students came and asked him what he is reading, and he said that I'm reading the book of Revelation. Then the student asked him, do you understand the book of Revelation? And he said yes. But the student told him, we are reading a lot of books about the book of Revelation, still a lot of different interpretation. How can you understand this book very easily? But the janitor say that very easy. The message is this. It means we win. The whole book is talking about, as God has already won the battle, we will win. The theological student was speechless. Our life is based on the work of Jesus Christ, our Lord. He died for us and rose again, ascended in sitting at the right hand of the Father, and will come back again. We rely on this God. We rely on this Savior. We trust on this God. So our life will be completely transformed by His grace. Because He lives, we also live. Because He has won, we will win. That is the life. So do not give up your faith, my dear brothers and sisters. ஆண்டவருடைய பெரிதான கிருபை நமக்காக தேவன் எல்லாவற்றையும் வெற்றிகரமாக செய்கிறபடியினாலே நாம் ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லலாம். Let us thank God for making our lives victorious. Let us thank God for giving the opportunity to serve Him. Now let us thank God for making our life victorious. மூன்றாவதாக தானியேல் இங்கே அழகாக சொல்லுகிறார் பாருங்கள். தானியேல் 7:13-14 வசனங்களில தானியேலுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தின காரியம். The message is this. Let us be thankful to God for being part of God's kingdom for ever and ever. ராத் தரிசனங்களிலே நான் பார்த்து கொண்டிருக்கையில் இதோ மனுஷகுமாரனுடைய சாயலான ஒருவர் வானத்து மேகங்களுடனே வந்தார். அவர் நீண்ட ஆயுஸ் உள்ளவர். இடம் மட்டும் வந்து அவர் சமீபமாய் கொண்டு வரப்பட்டார். சகல ஜனங்களும் ஜாதியாரும் பாஷைக்காரரும் அவரையே சேவிக்கும்படி அவருக்கு கர்த்தத்துவமும் மகிமையும் ராஜரீகமும் கொடுக்கப்பட்டது. அவருடைய கர்த்தத்துவம் நீங்காத நித்திய கர்த்தத்துவமும் அவருடைய ராஜ்யம் அழியாததுமாய் இருக்கிறது. Look at these verses. And God has given the privilege to the people to part of His kingdom. From every nation, from every land, from every race, from every language, God has brought them together as His kingdom. They are all the partners. They are all the citizens of heaven. They are the citizens of the kingdom of God. Daniel in the தரிசனத்தை பார்த்தபடி அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் தானியலின் காலத்திலே அவர்கள் எண்ணினார்கள், யூதர்கள் மாத்திரம்தான் ஆண்டவரை சுற்றிலும் இருந்து அவரை துதிக்க முடியும் என்று சொல்ல. இப்பொழுது ஆண்டவர்கள் காட்டுகிறார், எல்லா ஜாதியாரும் எல்லா ஜனத்தாரும் எல்லா பாஷைக்காரரும் எல்லாரும் வருகிறார்கள். எல்லாரையும் ஆண்டவர் தம்முடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக அவர் மாற்றுகிறார். அருமையான சகோதரியே, சகோதரியே, நீங்களும் நானும் எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், நம்முடைய குடும்பம் எல்லாம் எங்கோ வித்தியாசமான குடும்பம், பல்வேறு பாஷைகளை நாம் பேசுகிறோம், பல்வேறு சூழ்நிலையிலிருந்து நாம் வந்திருக்கிறோம். Whatever our background may be, but we are all the citizens of the kingdom of God. We are all the people of God in God's kingdom. That is the greatest privilege. So let us thank God for making us to be part of His kingdom. Colossians 1:13-14 வசனத்திலே பவுல் அப்போஸ்தலர் இவ்விதமாக சொல்கிறார், இருளின் அந்தகாரத்தில் நின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவராயிருக்கிற தேவனை பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம்.
அவருக்குள் அவருடைய ரத்தத்தினாலே பாவம் மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது என்று அழகாக சொல்லுகிறார். நாம் எல்லாரும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டபடியினாலே, மறுபடியும் பிறந்தபடியினாலே, ஆண்டவருடைய வாழ்க்கையின் மையமாக ஏற்றுக்கொண்டபடியினாலே அவருடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக நாம் மாறுகிறோம். ஆகையால் தான் ஆண்டவர் சொன்னார், மனம் திரும்புகள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் மனம் திரும்பும் பொழுது ஆண்டவர் நம்மை அவருடைய பிள்ளைகளாக மாற்றுகிறார். இப்பேற்பட்ட பிள்ளைகளாகிய நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குத்தத்தம் இது. லூக்கா 12:32 ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாத சிறுமந்தையே, உங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க உங்கள் பிதா பிரியமா இருக்கிறார். இந்த உலகத்தின் பார்வையில நாம் சிறியவர்கள், இந்த உலகத்தின் பார்வையில நாம் பலவீனர்கள், இந்த உலகத்தின் பார்வையில நாம் கொஞ்சமானவர்கள். ஆனால் ஆண்டவருடைய பார்வையில நமக்கு பிரியமான சிறுமந்தை. அவர் சொல்லுகிறார், பயப்படாதே சிறுமந்தையே, உங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க உங்கள் பிதா பிரியமா இருக்கிறார். தேவனுடைய ராஜ்யத்தை கொடுக்க பிதா பிரியமுள்ளவராக இருக்கிறார். அவருடைய ராஜ்யத்தின் பிள்ளைகள், you have become the people of the kingdom of God. So let us thank God for it. பவுல் அப்போஸ்தலன் மிகச் சிறந்த ஒரு அப்போஸ்தலன். பவுல் அப்போஸ்தலன் மாத்திரம்தான் உலகின் ரோம ராஜ்யங்களிலே எல்லா இடத்திற்கும் சென்று ஊழியம் செய்தவர். அவர் கடைசியாக தன்னுடைய ஊழியத்தின் பணியிலே வந்து கடைசியாக ரோமாபுரியிலே இருக்கிறார். அங்கே தான் அவர் மரணம் அடைந்தார். அவர் அங்கே இருக்கிற காலகட்டத்திலே அவர் என்ன செய்தார் என்று சொல்லி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகம் 28:30-31 எழுதப்பட்டிருக்கிறது. Turn to Bible to Acts chapter 28:30-31. In this passage, Paul's life in Rome, and he preached the kingdom of God to all the people. The verse goes like this. Then Paul dwelt 2 whole years in his own rented house and received all who came to him, preaching the kingdom of God, teaching the things which concern the Lord Jesus Christ with all confidence, no one forbidding him. இதுல தமிழிலே மிகவும் அழகாகப்படுது. எல்லாரும் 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 யார் யாரெல்லாம் அவரிடத்திலே வந்தார்களோ, அது எந்த மொழி பேசினாலும் எந்த பின்னணியத்தில் இருந்தாலும் எல்லாருக்கும் கர்த்தருடைய ராஜ்யத்தை குறித்து அவர் பிரசங்கம் பண்ணினார். ஏனென்றால் எல்லாரும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக மாற வேண்டும் என்பதே அவருடைய தரிசனமாயிருந்தது. அருமையான சகோதரே, சகோதரியே, நீயும் நானும் கர்த்தருடைய மந்தையாய் இருக்கிறோம். நீயும் நானும் சிறுமந்தையை போல இருக்கிறோம். நீங்களும் நானும் இந்த உலகத்திலே நாம் வாழ்கிற வாழ்க்கையிலே உலகத்தின் பார்வையிலே மிகவும் சாதாரணமாக இருக்கிறோம். ஆனால் கர்த்தரின் பார்வையிலே நாம் விசேஷமானவர்கள். ஏனென்றால் நாம் தேவனுடைய ராஜ்யத்தின் குடிமக்களாக இருக்கிறோம். ஆகிய ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். I read one time a story. It's a story about about Sunday school. So one day a Sunday school teacher tried to explain about the kingdom of God to the kids. So one little girl asked her, how does it look like, heaven look like? The teacher showed her the bowl full of different fruits. The teacher told this little girl, the kingdom of God is like a fruit bowl. It has different fruits coming from different shapes, different tastes, and different kinds. In a similar way, all kinds of people become part of God's kingdom. So she asked the little girl, do you understand now? The cute little girl said, yes, I understand. The heaven is a fruit bowl. True. In the kingdom of God, everyone is welcome to accept Jesus Christ and be part of it. ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு எல்லாரும் நாம் அழைப்பதுதான் நமக்கு தேவன் கொடுத்திருக்கக்கூடிய பணி. ஆண்டவருடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக நாம் இருக்கிறோமே, அதற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். பல்வேறு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே தானியேலுக்கு ஆண்டவர் இதை வெளிப்படுத்தி இருக்கிறார். 3 காரியத்தை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். Let us give thanks to God for giving the opportunity to serve him. Let us give thanks to God for making our life victorious. Let us be thanked to God for making us his kingdom people.
ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கொடுத்திருக்கக்கூடிய இந்த மூன்று காரியங்களுக்காக இன்னி நாம் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். தேவனை சேவை செய்யும்படியாக, வெற்றிகரமான வாழ்க்கை வாழும்படியாக, ஆண்டவருடைய நாமத்தினாலே ஆண்டவருடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக ஜீவிக்கும்படியாக தேவன் நமக்கு கொடுத்த நல்ல இந்த ஆசீர்வாதங்களை எண்ணி பார்க்கும் பொழுது நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் எளிமையாக சொல்லுவோம், ஆண்டவரே உமக்கு நன்றி. So let us give thank God for all the blessing he had given to us in this Thanksgiving day. But at the same time, remember the greatest three important blessings: serving God, living victorious life, and being a people of God in this world. That is a wonderful blessings God has given to us. So let us thank God and pray for us and others.